ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வழக்கமாக செய்கிற இட்லி தோசை மாதிரி இல்லாமல் இன்னைக்கு நம்ம நல்ல ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு இப்போ நம்ம முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் உளுந்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த உளுந்தை தண்ணியில் ஒரு 2 முறை நல்லா அலசிட்டு 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஊற வைக்க தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு இதை அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போ இன்னொரு பவுலில் 2 கப் அளவு திணை அரிசி எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது வந்து 1/2 கிலோ பேக்கெட் திணை அரிசி. இந்த 1/2 கிலோவை அப்படியே சேர்த்துடுறேன். நீங்கள் 1 கப் உளுந்துக்கு 2 கப் திணை, இந்த அளவு, அதாவது குவியலாக 2 கப் திணை எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இந்த ரேஷியோவில் நீங்கள் எடுக்கும்போது இட்லி நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வரும். ஊற வைக்க தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு 8 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடலாம். நான் இதை ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். காலையில் எழுந்து நான் இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இந்த ஊற வச்ச உளுந்தை முதல்ல இதில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லிக்கு எப்படி நம்ம நல்லா வழுவழுப்பாக அரைப்போமோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வழுவழுப்பாக அரைச்சி எடுத்துடுங்க. அரைச்ச இந்த உளுந்து மாவை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். அடுத்ததாக அதே மிக்ஸி ஜார்லேயே நம்ம ஊற வச்ச திணை அரிசியை தண்ணியை வடிய விட்டுட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்ல ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். ரொம்ப வழுவழுப்பாக இல்லாமல் இந்த மாதிரி லேசாக கையில் நீங்கள் தடவி பார்த்தாலே தெரியும், ரவை ரவையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச திணையை உளுந்து மாவோட சேர்த்துடலாம். இந்த மிக்ஸி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாவை கையிலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கையிலேயே கலந்து விட்டால் மழை காலத்துலலாம் மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரும். மாவு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு இதை அப்படியே ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுடலாம். இந்த மாவு கண்டிப்பாக நல்லா புளிக்கணும். அப்போ தான் நமக்கு இதில் இருக்கிற சத்துக்கள் முழுசாக கிடைக்கும். இப்போ நான் 8 மணி நேரத்துக்கு அப்புறமா இதை திறந்து பார்க்குறேன். பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. மாவை லேசாக கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போ உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாழை இலையில் வேக விட போகிறேன். அதுக்கு நான் வாழை இலையை லேசாக சூடுபடுத்தியிருக்கேன். இதை நம்ம இந்த மாதிரி மடித்து ஒரு கோன் ஷேப்க்கு மடிச்சுட்டு மாவு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக ஒரு டூத் பிக் எடுத்து இந்த ஓரங்களில் நான் கிளிப் மாதிரி போட்டு விட்டுடுறேன். இப்போ ஒரு பெரிய கிளாஸ் இருந்தால் அதை எடுத்துக்கலாம். அதில் இந்த வாழை இலையை வச்சுட்டு இதில் நம்ம இந்த இட்லி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவை நீங்கள் இட்லி பிளேட்லேயே எண்ணெய் தடவி இல்லை துணி போட்டு ஊற்றி வேக விடலாம். ஒரு 10 நிமிஷம் வேக விட்டாலே நமக்கு சாஃப்டான இட்லி ரெடி ஆகிடும். இப்போ ஒரு இட்லி பாத்திரம், அப்படி இல்லைன்னா சாதாரணமாக ஒரு குக்கர் இருந்தால் கூட அதில் தண்ணி ஊற்றி சூடானதுக்கப்புறமா அது மேலே ஒரு பிளேட்டில் நம்ம ரெடி பண்ண கிளாஸ் இதில் வைக்கலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் வைங்க. அப்போ தான் வந்து இட்லி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். மூடி போட்டு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வேக விடணும். இப்போ 25 நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த டூத் பிக் எடுத்துட்டு இந்த வாழை இலையிலேருந்து இட்லியை நம்ம எடுத்துடலாம். நான் இதை கட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பூ மாதிரி நல்லா வெந்திருக்கு. இந்த இட்லிக்கு நீங்கள் வழக்கமாக செய்கிற சட்னி, சாம்பார், குருமா எது இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஒருவேளை வந்து நல்லா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மில்லட் இட்லி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்டில் எனக்கு தவறாமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்லா ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். தேங்க்யூ.